Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்திருக்க அந்த ஃபார்ம் லொக்கேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி சமயபுரத்தில் இருக்குது கைஸ். இதில் வந்துட்டு இவங்க மெயினாக வந்துட்டு புறா தான் பண்ணுறாங்க, அதை ரேஸ் ஹோமன்னுவாங்க, அது பண்ணுறாங்க. இப்போ லவ் பேர்ட்ஸு காக்டெயில்ஸ் இது எல்லாமே பண்ணுறாங்க. லவ் பேர்ட்ஸில் வந்துட்டு ஒரு 15 பேர்ஸும் காக்டெயில்ஸில் ஒரு 10 பேர்ஸும் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ உங்கள் லவ் பேர்ட்ஸ் அண்ட் காக்டெயில்ஸில் என்னென்ன வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க அதோட ப்ரீடிங் ரிசல்ட்ஸ்லாம் அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்ப்போம். இப்போ பார்க்குறது வந்துட்டு லவ் பேர்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பேர். இது வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு மேல் வந்துட்டு ஒரு மாவோன்னு வாங்க, அதாவது க்ரே கலரில் ஸ்பேங்கிள் வெரைட்டி மாதிரி இருக்கும். ஆனால் அது ஸ்பேங்கிள் கலர் கிளியரிங். இதுக்கான இறங்கின சிக்கு தான் இப்போ பார்க்குறீங்க, நெஸ்ட் அவுட் ஆகிருக்கு. இதில் வந்துட்டு 3 chicks இருக்குது நாங்கள் அந்த பாட்டுக்குள்ளே. இதுக்கு பேர் பண்ணியிருக்க ஃபீமேல் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேங்கிள் கோபால்ட் ஸ்பேங்கிள். நாங்கள் இப்போ பாட்டுக்குள்ளே தான் பார்க்குறோம். இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோபால்ட் ஸ்பேங்கிள் இருக்குது, அப்புறம் ஒரு பியூர் ஒயிட்டில் வந்துட்டு சைடில் இருந்துச்சு. இது உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரில. நானும் வீடியோ கஷ்டப்பட்டு அது கேஜுக்குள்ளே தான் எடுத்தேன். ஆனால் இருந்தாலும் இன்னொரு சிக்கனால் காட்ட முடியாது. டெய்ல் மட்டும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ எப்போவுமே இந்த பேர் 4 to 5 chicks கொடுக்கும். அந்த டைம் வந்து 3 chicks கொடுத்துருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பேரை பார்ப்போம். இப்போ நெக்ஸ்ட்டு பேர் பார்க்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ரெயின்போ. அது நிறையா பேருக்கு ரெயின்போலாம் இன்னும் சரியாக தெரியல. இதுதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பியூரான் ரெயின்போ மேல். இது அதாவது எல்லோ ஃபேஸு ப்ளூ பாடி. இந்த ரெயின்போ மேலுக்கு பேர் பண்ணியிருக்க ஃபீமேல் வந்துட்டு ஒரு ஆப்லைன் க்ரீன். நாங்கள் இதுதான் இப்போ வீடியோவில் பார்க்குறோம். இப்போ தான் வந்துட்டு சிக்ஸ்லாம் ஹேட்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஸோ வந்துட்டு 1 chick வந்து ஹேட்ச் பண்ணியிருக்கு. ஒரு 8 egg கிட்ட லே பண்ணியிருக்குன்னாங்க. டோட்டல் நல்லா ரிசல்ட் கொடுக்குற பேர். நாங்கள் நெக்ஸ்ட்டு பார்க்குற இந்த பேர் ஒரு மேல் பார்த்திங்கன்னா ஒரு ஒயில்டு பஜ்ஜி க்ரீன்வோம். அது இப்போலாம் இந்த மாதிரி பஜ்ஜிஸ் பார்க்கவே முடியல, மார்க்கெட் இது போச்சு. இதுக்கும் பேர் பண்ணியிருக்க ஃபீமேல் வந்துட்டு ஒரு ஆப்லைன் தான். இப்போ தான் எக்கு லே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணல. டாப் ஆங்கிள்லேருந்து மட்டும் எடுத்துகிட்டு அந்த வீடியோ கட் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு பேர் வந்துட்டு பார்த்தோம்னா ஆப்லைன் க்ரீன் மேலு அண்டு ரெட்டைன்வோம் லூட்டினோன்னுவாங்க. அது வந்துட்டு ஒரு ஃபீமேலும் போட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஆப்லைன் க்ரீனுக்கும் ஒயில்டு பஜ்ஜி க்ரீனுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும், 2 மேலுக்குமே. நெக்ஸ்ட்டு பார்க்குற இந்த பேர் வந்துட்டு ஒரு ஸ்கை ப்ளூ ஸ்பேங்கிள் மேலு அண்ட் ஃபீமேலும் வந்துட்டு பார்த்தோம்னா அதே கலர் ஸ்கை ப்ளூ ஸ்பேங்கிள் ஃபீமேல்னு சொன்னாங்க. இதுவும் ஹேட்ச் பண்ணியிருக்கோன்னு நாங்கள் சிக்ஸு. இது வந்துட்டு பார்த்தா ஒரு சிக்ஸ் தான் ஹேட்ச் பண்ணியிருக்கு இந்த டைமு. மித்த எக்லாம் வந்துட்டு அன்ஃபர்டைல் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன், வேஸ்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பேர் மேல் வந்துட்டு ஒரு ரெயின்போ ஸ்பேங்கிள் மேல் அண்டு ஃபீமேல் வந்துட்டு ஒரு ஆப்லைன் எல்லோ ஃபேஸ் ஃபீமேல் போட்டிருக்காங்க. இது வந்துட்டு ஒரு பக்காவான ரெயின்போ ஸ்பேங்கிள். மார்க்கிங்லாம் அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருந்துச்சு இந்த மேலுக்கு. இது வந்துட்டு இந்த டைம் தான் வந்துட்டு சிக்ஸாக ஹேட்ச் அவுட் பண்ணிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்குன்னாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்குற பேரோட ஃபீமேல் வந்துட்டு ஒரு அல்பினோ ரெட் ஐ ஃபீமேல் அண்டு மேல் வந்துட்டு ஒரு எல்லோ ஃபேஸ் கோபால்ட்டு. இது கிடைக்கிற ரேரு. இது இப்போ தான் வந்துட்டு ப்ரீடிங் பேர் வந்து செட் ஆகிருக்குனாங்க. இன்னும் எக்கு ஹேட்ச் பண்ணலான்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குற இந்த பேரோட மேல் பார்த்திங்கன்னா ஒரு கோபால்ட் ஸ்பேங்கிள் மேல் அண்ட் ஃபீமேல் வந்துட்டு ஒரு ஸ்கை ப்ளூ ஃபீமேல். இதுவுமே ஸ்பேங்கிள் தான். சிக்ஸெல்லாம் நெஸ்ட் அவுட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ப்ரீடிங்க்கு ரெடியாக இருக்குனாங்க. இப்போ பார்க்குறது வந்துட்டு ஒரு ஒயில்டு க்ரீன் பஜ்ஜி. இதுக்கு பேர் பண்ணியிருக்கிறது வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு ரெட் ஐயில் ஒரு லூட்டினோ தான், அதாவது எல்லோ கலரு. இது வந்துட்டு நல்ல காம்பினேஷன். இந்த மாதிரி பேர் பண்ணுறது ஒரு ரெட் ஐ கூட ஒரு ஒயில்டு க்ரீன் பஜ்ஜி போகிறது நல்ல ரிசல்ட் தரும். இப்போ அது எத்தனை எக்கு வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். நிறையாவே லே பண்ணியிருக்கு. வட்டோட்டும் நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். நாங்கள் இந்த பேர்லேருந்து எல்லா டைமுமே ஒரு ரெட் ஐ கிடச்சிரும். நாங்கள் இப்போ பார்க்குற பேர் அதோட சிக்ஸோடே இருக்குது, அதாவது சைடில் இருக்க குட்டியாக இருக்காது அதோட சிக்ஸு. மேல் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரேடியம் க்ரீன் கலர், ஃபீமேல் வந்துட்டு ஒரு நல்லா ஒரு மிக்ஸ்டு கலர் க்ரீன் வித் எல்லோவில் ஒரு ஃபீமேலும் பேர் பண்ணியிருக்காங்க. இந்த 2 chicks ஹேட்ச் அவுட் பண்ணியிருக்காங்க. இவங்க லவ் பேர்ட்ஸ் கொடுக்குற சீட்ஸ் அண்டு ஃபுட்டெல்லாம் நீங்களே பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக தான் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட காக்டெயில்ஸ்க்கு இந்த மாதிரி தான் கொடுப்போம், அதே லவ் பேர்ட்ஸ்க்கும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இவங்க வந்துட்டு செல்ஃப் பிக்கப் தான் பண்ண முடியும். ஸோ திருச்சி சரௌண்டிங்ஸில் யார் இருந்தீங்கனாலும் செல்ஃப் பிக்கப் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு. இப்போ பார்க்குற பேர் வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்கை ப்ளூ மேல் அண்டு லூட்டினோ ஃபீமேல், அது ரெட் ஐ ஃபீமேல். இது வந்துட்டு ஒரு சிக் தான் வந்துட்டு ஹேட்ச் பண்ணியிருக்குனாங்க. அதே மாதிரி இந்த பேர்ட்ஸ் ஃபார்ம் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து இப்போ டிஸ்பிளேயில் உங்களுக்கு போடுறேன். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, நீங்கள் மறந்துடாமல் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி திருச்சி சரௌண்டிங்கில் இருக்கவங்க வந்துட்டு தாராளமாக செல்ஃப் பிக்கப் பண்ணிக்கலாம், டிரான்ஸ்போர்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இப்போ இந்த பார்க்குற பேரோட மேல் வந்துட்டு ஒரு ரெசிசிவ் பைடு அண்ட் ஃபீமேல் வந்துட்டு ஒரு கோபால்ட் ஒயிட் ஃபேஸ் ஃபீமேல் போட்டிருந்தாங்க. இப்போ தான் வந்துட்டு பேர் செட் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. ஸோ மேபி அது எக்கு லே பண்ணுறதுக்காக கூட அந்த பார்ட்டில் இருக்கலாம். ஸோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ பார்க்குறது ஃபுல்லாமே செமி அடல்ட்ஸ். நாங்கள் உங்கள்கிட்ட ஹேட்ச் ஆகி அது ஒரு 4 months 5 months கிட்ட இருக்கும்னாங்க. இதில் உங்களுக்கு செலக்டிவானதை ஹோமில் வச்சுக்கிட்டு மிச்சதெல்லாம் சேல்ஸ் பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. அதேமாதிரி வந்துட்டு எல்லாமே நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது பேர்ட்ஸ்லாம். ஏன்னா அவங்க கொடுக்குற ஃபுட்ஸ் அப்படி
நெக்ஸ்ட்டு இப்போ பார்க்குறது வந்துட்டு ஒரு ரெயின்போ ஸ்பேங்கிள் பஜ்ஜி. அப்போயே ஒரு பேர் பார்த்துருப்போம், அதை சிக்ஸ்லாம் நெஸ்ட் அவுட் ஆயிருக்குனாங்க. ஸோ அது ஃபுல்லாக இந்த கேஜுக்குள்ளே தான் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த கேஜுக்குள்ளே என்னென்னா ப்ரீடிங் வந்துட்டு பிரிச்சுருவாங்களாம், ஃபீமேல்ஸ் தனியாக மேல்ஸ் தனியாக. ஸோ அந்த ஃபீமேல்ஸ் மட்டும் இந்த கேஜுக்குள்ளே போட்டிருப்போம், இன்னும் மேல்ஸ்லாம் செப்பரேட் கேஜில் போட்டிருப்போம் நாங்கள். இதுக்குள்ளே இருக்கிறது ஃபுல்லாமே ஸ்பேங்கிளோட சிக்ஸு, கொஞ்சம் குட்டியாக இருக்கிறது ஃபுல்லாமே. ஸோ ஆர்டினரி சிக்ஸ் அவ்வளோ அதுக்குள்ளே இருக்காது, எல்லாமே அந்த ரெயின்போ ஸ்பேங்கிள்காரங்க சிக்கு. இப்போ பார்க்குறது ஒரு ஃபீமேலு, இது வந்துட்டு ரெஸ்டிங்கில் இருக்குன்னாங்க. இது மேல் வந்துட்டு கொஞ்ச நாள் செப்பரேட் பண்ணி வச்சுக்குவோம், மேலும் ஃபீமேல் சேர்ந்து வந்துட்டு ரெஸ்டிங் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி சேர்ந்து போட்டோம்னா நம்ம பாட்டு இல்லாமல் கூட அது எக்கு லே பண்ணோம். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, பாட்டு இல்லைன்னா எக் லே பண்ணாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, அது பாட்டே இல்லைனாலும் அது தரையில் கூட எக் லே பண்ணிடும். ஸோ உங்களுக்கு ரெஸ்ட் விடும்போது மேல் தனியாக தான் ஃபீமேல் தனியாக செப்பரேட் பண்ணுனாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாமே மேல்ஸாக இருக்கும் இந்த கூண்டு ஃபுல்லாக. அதே மாதிரி இருக்க சிக்ஸு ஃபுல்லாமே நார்மல் சிக்ஸும் இருக்கும், அதுக்குள்ளே இந்த ஸ்பேங்கிள் சிக்ஸ் இருக்காது. நீங்கள் பார்க்குற மேல்ஸ் ஃபுல்லாமே அடல்ட் மேலில் ஸ்பேங்கிள் மேல்ஸ் அண்ட் நார்மல் மேல்ஸு, அந்த ரேடியம் க்ரீன் மேல் எல்லாமே வந்துட்டு பார்க்கவும் நல்லாவும் இருந்துச்சு, ஹெல்த்தியாக. ஸோ வந்துட்டு இவங்க கான்டாக்ட் நம்பரு இப்போ டிஸ்பிளேயில் உங்களுக்கு போடுறேன், அதேமாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இப்போ வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம காக்டெயில்ஸ் வச்சுருக்க வெரைட்டி பார்ப்போம். இவங்களோடது காக்டெயில்ஸ் என்னென்ன பேர் வச்சுருக்காங்க, ப்ரீடிங் ரிசல்ட்ஸ் பார்ப்போம். இப்போ காக்டெயில்ஸ் வந்துட்டு இவங்க ஃபஸ்ட்டு பேராக வந்துட்டு லூட்டினோ இப்போ பார்க்குறது, லூட்டினோ மேலு. இதோட ஃபீமேல் வந்துட்டு உங்களுக்கு பார்ட்டில் இருக்கும். ஸோ அதையும் அது லேக் பண்ணியிருக்குன்னு சொன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வீடியோவில் அதை காட்ட ட்ரை பண்ணுறேன். இப்போ அது பார்க்குறது தான் நம்ம ஃபீமேல். இது ரொம்பவே அக்ரெசிவாக இருக்குது, உங்களுக்கு வீடியோவில் தெரியும், கையை கிட்ட கூட கொண்டு போக முடியல. அது ரொம்பவே அந்த அக்ரெசிவ் டான்ஸுன்னுவாங்க. இது ஹேச்சிங் டைமில் இருக்கும் எல்லா ஃபீமேல்ஸ்க்குமே. ஸோ இந்த டைமில் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேணாம்ட்டு அதை விட்டாச்சு அப்படியே செப்பரேட் பண்ணிட்டு. ஸோ உங்கள் காக்டெயில்ஸுலேயே நிறையா வெரைட்டியும் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்துட்டு செகண்ட் பேரிங், அதாவது கிரே காக்டெயில், எல்லோ ஒயிட் ஃபேஸுன்னு சொல்லுவாங்க இந்த காக்டெயில். இதுக்கு வந்து 2 சிக்கு வந்து ஹேட்ச் பண்ணியிருக்கு. ஸோ ரெண்டுமே வந்துட்டு கிரே காக்டெயில்ஸாக வந்துருக்கு, ஒயிட் ஃபேஸ் மாதிரி கொண்டு பார்க்க. ஸோ இந்த 2 சிக்குமே வந்துட்டு நல்லா ஹெல்த்தான கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ அடுத்து பார்க்குற இந்த பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அல்பினோ காக்டெயில்ஸு. உங்களுக்கு காக்டெயில் வளர்க்குற எல்லாருக்குமே தெரியும், இந்த அல்பினோ மார்க்கெட் வந்துட்டு எப்போவுமே ஹையாக தான் இருக்கும். ஸோ இப்போ தான் வந்துட்டு இது வந்துட்டு எக் லே பண்ணுறதுக்காக பார்ட் செக் பண்ணிகிட்ருக்குனாங்க. ஸோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண அந்த பேரை. இந்த பேரும் பார்க்கவே ரெண்டுமே நல்லா மேல் அண்ட் ஃபீமேல் ஹெல்த்தியாக இருந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்குற இந்த பேர் வந்துட்டு லூட்டினோ பேர், மேல் அண்ட் ஃபீமேல். இந்த பேர் வந்துட்டு லாஸ்ட் டைம் வந்துட்டு 2 சிக்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஹேட்ச் பண்ணிச்சுன்னாங்க. ஸோ இந்த டைம் வந்துட்டு எத்தனை சிக் வச்சுருக்குன்னு தெரியல. ஸோ மேபி பானைக்குள்ளே போய் பார்ப்போம் எத்தனை சிக் வச்சுருக்குன்னு. இந்த டைம் வந்துட்டு எக்கு தான் இருக்குது, சிக்கு எதுவும் இன்னும் ஹேட்ச் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பேர் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கிரே பாடி ஒயிட் பைடுன்னுவாங்க, ஒயிட் கலர் அங்கங்கே ஸ்பிட் ஆன மாதிரி இருக்கும். இதுதான் வந்துட்டு பேர் வச்சுருக்காங்க. இந்த பேர் வந்துட்டு இப்போ தான் வாங்கி செட் பண்ணோன்னாங்க. மேல் வந்துட்டு ஒரு அடல்ட்டும் ஃபீமேல் வந்துட்டு ஒரு செமி அடல்ட்டாகவும் வாங்கி செட் பண்ணியிருக்கோன்னு சொன்னாங்க. ஸோ இன்னும் அது பார்ட் கூட அவங்க கட்டலை, சைடில் வச்சுருக்காங்க. அதேமாதிரி இவங்க கொடுக்குற ஃபீட் பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர், மிக்ஸ்டு சீட்ஸ் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த தானிய வகையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கருப்பு சுண்டல், கோதுமை இந்த மாதிரி கொடுக்குறாங்க. இப்போ பார்க்குறது வந்துட்டு ஒரு லூட்டினோ பேர், இது ப்ரீடிங்கில் இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் எக்கு வந்துட்டு லே பண்ணல, சும்மா தான் இருக்குன்னாங்க இப்போதைக்கு. லாஸ்ட் டைம் வந்துட்டு 2 சிக்ஸ் வந்துட்டு அவங்க நெஸ்ட் அவுட் பண்ணிச்சுனாங்க. இந்த பேர் இன்னும் வந்து லெக் லே பண்ணாமல் இருக்குது. ஸோ இப்போ ஃபுல்லாக பார்க்க ஃபுல்லாமே செமி அடல்ட்ஸு. இவங்ககிட்டே ஹேட்ச் பண்ண சிக்ஸ் தான் பார்க்குறீங்க. இது கூட கொஞ்சம் அடல்ட்ஸ் இருக்குது, அது ஃபுல்லாமே ரெஸ்டிங்கில் இருக்குன்னாங்க ப்ரீடிங்லேருந்து. ஸோ இப்போ இருக்கிற கிரே பைடு ஸ்பிரிட் இது ஃபுல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இவங்ககிட்டே ஹேட்ச் பண்ண செமி அடல்ட் சிக்ஸு. இதெல்லாம் பாருங்கள் நல்லாவும் குவாலிட்டியாக இருந்துச்சு பேர்ட்ஸ் ஃபுல்லாமே. இப்போ பார்க்குறது ஃபுல்லாக அந்த பேர்ட்ஸ்க்கு வச்சுருக்க ஃபீட் அண்ட் மெடிசன்ஸ் தான் அந்த ரூம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அதேமாதிரி இவங்க ஒரு பேர் ரேட் 250 சொன்னாங்க. அதாவது லவ் பேர்ட்ஸ் பட்டா ஒன்று வந்துட்டு 125 ரேஞ்சில் சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேயில் தெரியும், அதேமாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. ஸோ பேரோட ரேட் 250, ஒரு பீஸோட ரேட் 125நாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இவங்ககிட்ட இருக்க அந்த மெயில் ரோமர், கர்ணப்புறா இதெல்லாம் வச்சுருக்காங்க, அதை பற்றி பார்ப்போம். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.